கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று வேத தியானத்திற்காக வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 15வது வசனம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஜீவ புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகம் உள்ளது. அது ஆண்டவருடைய கரத்தில் உள்ளது. அதில் பேர் எழுதுகிறவரும் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறவரும் இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் அவர் தான் இரத்தத்தை சிந்தி ஒவ்வொரு மனு குலத்தையும் வாங்கியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு பாவ அறிக்கை செய்து பாவத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று பரிசுத்தமாக ஜீவித்து ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவருக்காக ஒரு வேறுபட்ட ஒரு ஜீவியம் ஜீவிக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு தெரியும் கிறிஸ்தவ சட்ட திட்டங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் அறிந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு ஒரே ஒரு மகன் என்று செல்லமாக வளர்த்தார்கள். அவன் கேட்பதெல்லாம் வாங்கி கொடுப்பார்கள். சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவன் வாலிபனானான். அவனுடைய வாலிப பிராயத்தில் அவன் தேவனுக்கு விரோதமாக கிரியைகளை செய்ய ஆரம்பித்தான். தேவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக செல்ல ஆரம்பித்தான். தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதில்ல, ஜெபிக்கிறதில்ல, வேதம் வாசிக்கிறதில்ல, கோயிலுக்கு போகிறதில்ல. அப்பா அம்மா சொல்லுவாங்க, தம்பி வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், கோயிலுக்கெல்லாம் போகணும் என்று சொல்லுவாங்க. அவன் சொல்லுவான், அப்பா அம்மா எனக்கு நேரமே கிடைக்கிறதில்ல, நான் ஃபுல் பிஸியாக இருக்கிறேன், அங்கே போனேன் இங்கே போனேன் படிக்கணும், ஏதாவது சொல்லி சாக்கு போக்கு சொல்லி நேரமே இல்லை என்று சொல்லிவிடுவான். அப்பா அம்மாவும் அவனுக்காக ஜெபிக்கிறவர்கள். அது மாத்திரமல்ல, சபைக்கு ஒழுங்காக செல்லுகிறவர்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்பம், கர்த்தரை நேசிக்கிற குடும்பம், தெய்வ ஊழியரை நேசிக்கிற குடும்பம், சத்தியத்துக்காக ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கிற குடும்பம். ஒரு நாள் அவருடைய மகன் தூங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அது என்ன சொப்பனம் என்றால், அவன் மரித்து அவனுடைய ஆத்மா நேரு பரலோகத்து சென்றதாக. பரலோகத்து சென்று கொண்டு இருக்கும்போது வழியில் 2 தேவதூதர்கள், எங்குப்பா செல்லுகிறா, நீ எங்கு செல்லுகிறாய் என்று கேட்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், அதோ பிரகாசமாக இருக்கிறதே, நான் போகிறேன். அந்த பரலோகத்தில் போகணும்னா உன் பெயர் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கணும். இந்த பரலோகத்துக்குள்ளே போக வேண்டும் என்றால் உன்னுடைய பெயர் இந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கணும். கொஞ்சம் பொறுமையாயிரு, எழுதியிருக்குதா என்று பார்த்து நான் உன்னை அனுமதிக்கிறேன் என்று சொன்னார். தேவதூதன் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு பக்கமாக புரட்டி பார்க்கிறார். பெயர் ஒன்றுமே இல்லை. நீ போக முடியாதப்போ உன்னுடைய பெயர் இங்கே இல்லை என்று சொல்லுகிறார். என்னுடைய பெயர் உமக்கு தெரியுமா என்று கேட்டார். எனக்கு நன்றாக தெரியுமே. என்ன பெயர் சொல்லுங்க. ஸ்டீவன் தானே? ஆமாங்க, என்னுடைய பேர் ஸ்டீவன் தான். என் அப்பா பேர் இருக்கா? உங்கள் அப்பா பேர் இருக்குது, உங்கள் அம்மா பேர் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா வருவதற்கு தகுதியாக இருக்கிறாங்க, ஆனால் உன் பேர் இல்லைப்பா என்று சொன்னதும், இதற்கு அதிகாரியாக இருக்கிற இந்த ஜீவ புஸ்தகத்துக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த தெய்வ மனிதனை கூப்பிடுங்க, எப்படி என் பேர் எழுதாமல் இருக்கலாம் என்று அதிகாரத்தோடு அந்த சிறுவன் தேவதூதர் கட்டளையிடுகிறார். உடனே தேவதூதர் உள்ளே சென்று ஒரு தேவதூதர் உள்ளே சென்று இயேசுவை அழைத்து கொண்டு வருகிறார். ஐயா, உங்களை ஒரு வாலிப தம்பி தேடுகிறார், அழைக்கிறார் என்று. அப்போது இயேசு வந்தார். தம்பி என்னப்பா? ஐயா என்னையா, என் பேர் உமக்கு தெரியாதா? என் பேர் நீங்கள் ஏன் எழுதலை என்று கேட்டார். எங்கள் அப்பாவை பாருங்கள், ஆண்டவருக்கு உமக்காக சத்தியத்துக்காக வேத வசனத்துக்காக வைராக்கியமாக ஜீவிக்கிறவங்க, நான் அவருடைய மகன், என் பேர் உமக்கு எழுத முடியலையா என்று கேட்கிறார். இப்போது இயேசு சொன்னாராம், தம்பி உன் பேர் எத்தனையோ முறை எழுத வேண்டும் என்று நான் பிரயாசப்பட்டேன், ஆனால் எனக்கு நேரமே கிடைக்கலப்பா. இயேசு சொன்ன இந்த வார்த்தை கேட்டதும் அவன் விழித்து கொண்டான். உடனே அப்பா அம்மாவிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். அப்பா அம்மா, என்னை மன்னித்து கொள்ளுங்கள், இன்று முதல் நான் ஆலயத்துக்கு வருவேன், ஜெபிப்பேன், வேதம் வாசிப்பேன், ஆண்டவருக்கு பிரியமாக ஜீவிப்பேன். அருமையான தம்பி தங்கச்சி, நேரமில்லை என்று சொல்லாதீங்க. கடைசி நாட்களில் இயேசுவும் எனக்கு நேரமில்லைப்பா என்று சொல்லுவார்.
ஜாக்கிரதையோடு ஜீவிப்போம். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்களாக நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.